வணக்கம் டாக்டர் அர்ச்சுனா. இந்த 2026 ஜூன் மாதம் 10 பொம்பளை பேருங்கடா இந்த வீடியோ என்னடால் பாராளுமன்றத்துல வாயில சுதுசு நொசுதுசு நோனா போட்டா முன்னுக்கு சரி நொசு அடி சுதுசு நொசுதுசு அதாவது அசப்த வார்ஜினே, அதாவது பாவிக்கலாத வேர்டுல பாவிக்கலை. வேற ஒருத்தர் கதைச்சிருப்பார் இப்ப பார்லிமெண்ட்ல எங்கிட்ட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் என்பிபி மொனரெத்த என்ன சீலே அத நான் பார்லிமெண்ட் பிரிவிலேஜ்ல இப்ப ஸ்டாண்டிங் ஓர்டர்ல இருக்கு 82(2)B செகண்ட் பேராகிராஃப் எல்லாம் பாடண்டா. இப்ப கடால இருக்க மாட்டேன், ஆனால் இருக்கைகள் ஒரு வரலாறு வைக்க தானே வேணும். சோ எல்லாம் பாடம் அதுல கிடக்குது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சபைக்கு ஒவ்வாத வார்த்தைகளை சொல்லிகளை அவர் அதை விட்ரோ பண்ண வேணும் அல்லது அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். அது கன்சார்ட்டுக்கு ஐங்கரணுமா கத்தாவன்னே கன்சார்ட்ல இருந்து விட்ரோ பண்ணணும் அல்லது அதாவது ரிமூவ் பண்ணணும் அல்லது அவர் மன்னிப்பு கேட்கணும் அல்லது அதுக்கு அவருக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கணும். கன்சார்ட்ல ஐங்கரணுமா கத்தாவன் நேமத்தனி சரிதானே. சோ அதை எழுப்பிக்க நான் தான் கிழிச்சிருக்க பாராளுமன்ற. இப்ப நாங்கள் கதை கேட்கல, ஓகே இவர் கதைக்கிறது பிழையான வேர்டுன்னு சொல்லி கதைக்கிற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்றைக்கு தொடர்ந்து ஒரு 5-10 தரம் மன்னிச்சிருக்கிறேன். சொல்லி வேலை இல்லாம இதை சொல்றதுக்கு ஒரு முதுகெலும்பும் வேணும், அதுக்கு சிங்களம் தெரிஞ்சிருக்கணும், இவங்களோட சண்டை பிடிக்கிறது துணியும் இருக்கணும். சும்மா பொம்பளா போட்ட வீடியோ, ஆனால் எனக்கு ஒரு நாளைக்கு இதை பார்க்க சந்தோஷமா இருக்கும், அதால அப்லோட் பண்ணி கொள்றேன். நன்றி, வணக்கம். මිනිස්සු මේ රටේ ඉන්නේ 2022 ජූලි 9 කියලා එකක් මතක නැති මිනිස්සු මේ හිටපු මිනිස්සුන්ට ගහලා ආසල් දරුවන් අර වෙන්න පුළුවන් මහ බැංකු බඳු நான் முழுக்க உங்களுக்கு ஒரு தமிழகம் செய்யல. இவர் பேசுவார் மொனரெத்த, அதாவது என்ன சீலே என்று இதுக்குள்ள கேட்டு கொண்டிருந்தேன். நான் உங்களுக்கு ஆறுதல் அடுத்து போறேன். මොකක්ද පොයින්ට් එක ඔබතුමාගේ? ඔබතුමාගේ අවධානයට යොමු කරනවා 82(2)20 මේ මගේ සහෝදරයා කිව්ව මොන රෙද්දද කියලා. ඒක පාවිච්චි කරන්න පුළුවන් සර් පාර්ලිමේන්තුවේ මොන රෙද්දද කියලා. ඒක නැත්තම් මේක කන්සල්ට් එක අයින් කරමු සර්. මගේ සහෝදරයා කතා කරේ. මේ ගරු මන්ත්‍රීතුමා නුසුදුසු වචන අනිවාර්යයෙන්ම පාර්ලිමේන්තුවට ගැලපෙන්නේ නැත්නම් අපි ඒවා ඉවත් කරනවා. ඒක නිසා ඔබතුමා ප්‍රශ්න කරන්න එයක් අවශ්‍ය වෙන්නේ නැහැ මෙතන. ඔව් දැන් ගරු මන්ත්‍රීතුමා මේ විවාදයක් කරගන්න එපා. දැන් අපි මේ හරි ඔව් කියන්න. අදහස් වෙන්න පුළුවන්, මේකෙන් අදහස් වෙන්න පුළුවන් මම නුසුදුසු වචනයක් පාවිච්චි කරා කියලා. මගේ කතාව ඇතුළේ කිසිදු විදිහක නුසුදුසු වචනයක් පාවිච්චි උනේ නැහැ ගරු සභාපතිතුමනි. මීට වැඩිය මේ පාර්ලිමේන්තුවේ අශිෂ්ට විදිහට කතා කරන මන්ත්‍රීවරයෙක් තමයි මේ චෝදනාව කරන්නේ. හොඳයි, අපි ඒකට සුදුසු පරිදි කටයුතු කරනවායි කියන යෝජනාව මම මේ අවස්ථාවේ ඉදිරිපත් කරනවා. මේ වෙලාවේදී කරු හර්ෂණ රාජකරුණා මන්ත්‍රී